friends, welcome to my channel. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் வந்து ஒயிட் ரைஸ், சிக்கன் கிரேவி, லெக் பீஸ் மசாலா. 8 லெக் பீஸ் கழுவி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு மசாலா எடுத்துறலாங்க. 10 பல் பூண்டு, 3 இன்ச் இஞ்சி, 3 பட்டை, 3 கிராம்பு, 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், சிகப்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், சிக்கன் மசாலா 1/2 ஸ்பூன், கொத்தமல்லி தழை. இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. சிக்கனை எப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம், அப்போ தான் மசாலெல்லாம் உள்ளே இறங்கும். கடாய் சூடாயிருச்சு. எண்ணெய் ஊற்றி ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த லெக் பீஸ் எல்லாம் வதக்கிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு, அப்போ தான் இதில் நல்லா உப்பு பிடிக்கும். நம்ம அரைச்சி வச்ச மசாலையும் போட்டுக்கலாங்க. போட்டு கொஞ்சம் தேவையான அளவு ஒரு 1/2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா வேகட்டும். மூடி வச்சு வேக வைக்கணும். அப்பப்போ கிளறி விடணும். ஒரு 1/4 வாசி வெந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலை, 3 பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ணி வச்ச 2 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் நல்லா வதக்கி விட்டு அந்த சிக்கன்லேயே போட்டுக்கலாங்க. முதல்லையே போட்டோம்னா ரொம்ப வெந்துடும், நல்லா இருக்காது. சிக்கன் 1/4 வாசி வெந்ததுக்கப்புறம் இதில் போட்டு பெரட்டிட்டு ட்ரை பண்ணணும். இன்னொரு 5 மினிட்ஸில் இந்த லெக் பீஸ் மசாலா ட்ரை ஆயிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ட்ரை ஆகணும். எண்ணெய் எல்லாம் பாருங்கள் பெரண்டு வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்குங்க இந்த லெக் பீஸ் மசாலா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.